இன்னும் கொஞ்ச நாளில் குஜராத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போதே அனல் பறக்குதுன்னு சொல்லலாம். காங்கிரஸோட மூத்த தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் தற்போது ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காப்புல. அந்த அறிவிப்பை கேட்டு தான் மற்ற எல்லா எதிர்க்கட்சிகளுமே நடுங்கி போய் இருக்கிறாங்க. ஆமாங்க, அப்படி என்னென்ன தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருக்காப்புல அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்படும். பொதுமக்களுக்கு 300 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். சிலிண்டரோட விலை ரூபாய் 500க்கு விற்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கொரோனாவால் உயிரிழந்த குடும்பத்திற்கு 4 லட்சம் இழப்பீடாக வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் மற்றும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காப்புல. விவசாய கடன் ரூபாய் 3 லட்சத்துக்கும் குறைவாக உள்ள விவசாய கடன்கள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய ஆரம்ப கட்ட பிரச்சாரத்திலே இப்படி ஒரு அதிரடியான பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறாப்புல. குஜராத்தை பொறுத்த மட்டும் குஜராத்னாலே மோடி அப்படின்னு சொல்லலாம். மோடியுடைய கோட்டைன்னே சொல்லலாம். பல வருடங்களாகவே அங்கு பிஜேபியுடைய ஆட்சி தான் நடைபெற்று வருது. கடந்த முறை எலெக்ஷனில் நூல் இலையில் பிஜேபியுடையும் காங்கிரஸ் கட்சி தோல்வியை தெரிவிச்சு. ஆனால் இந்த முறை வெற்றி பெற வேண்டும்ங்கிற நோக்கத்தில் பல அதிரடியான அறிவிப்புகளை இப்போதே அறிவிக்க ஆரம்பித்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. வருகின்ற நாட்களில் இன்னும் என்னென்ன சுவாரஸ்யமான அறிவிப்புகள் வெளியாகணும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.